டிடி தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். விளையாட்டு களம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். விளையாட்டு களம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் செயிலர் அண்ட் விண்ட் சர்ஃபர் நம்ம சந்திக்க போகிறோம். நம்ம தமிழகத்தை சேர்ந்த ஐஸ்வர்யா கணேஷ் வந்திருக்காங்க. வாங்க சந்திக்கலாம். வணக்கம். ஹலோ. உங்களை இந்த விளையாட்டு களம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு ஆத்லீட், ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஈவெண்ட்டில் கண்ட்ரியை ரெப்ரசன்ட் பண்ணி இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்ஸ்லாம் போய் விளையாடிட்டு வருவாங்க. பட் உங்கள் ப்ரொஃபைல் கொஞ்சம் யூனிக்காக இருக்குது. யூஆர் ஆல்சோ அ சர்ஃபர் அண்ட் அஸ் வெல் அஸ் அ செயிலர். இதை பற்றி கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுங்களேன். ஸோ சேலிங் என்னென்னா ஒரு டிங்கி போட், அதாவது பின்னாடி பேக்ரவுண்டில் பிக்சர் பார்த்தீங்கன்னா டிங்கி போட்டில் எப்படி மூவ் ஆகுது அப்படின்னா கம்ப்ளீட்லி விண்டு பேஸ் பண்ணி தான், எந்த மோட்டரோ எந்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸோ கிடையாது. ஸோ அதை தான் சேலிங்னு சொல்லுவாங்க. நான் அதில் விண்ட் சர்ஃபிங் கேட்டகரி பண்ணுறேன். அதில் போட் இருக்கும். இதில் போட் இருக்க மாதிரி இது போர்டு இருக்கும். ஸோ யூல் ஹேவ் டு ஸ்டாண்ட். நீங்கள் நின்றுக்கிட்டே கையில் ஸ்டியர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் டிஃப்ரென்ஸ். மற்றபடி சேலிங் விண்ட் சர்ஃபிங் கம்ஸ் அண்டர் சேலிங். பட் ஆக்சுவலாக சர்ஃபிங்கிறது தனி ஸ்போர்ட் இருக்குது, சர்ஃபர்னு சொல்கிறாங்க. பட் சேலிங்குள்ளே ஒரு கேட்டகரியில் சர்ஃபர்னு சொல்கிறீங்களா, அதுக்காக தான் கேட்டேன். ஸோ சர்ஃபிங் அண்ட் சேலிங் ஆர் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். விண்ட் சர்ஃபிங் ரெண்டுத்தோட காம்போ மாதிரி தான். சர்ஃபிங் ஒன்லி போர்டு, அதில் நீங்கள் வேவ்ஸில் சர்ஃப் பண்ணுவீங்க. ஆனால் சேலிங் விண்ட். இந்த விண்ட் சர்ஃபிங்ன்றது ரெண்டுத்தோட கலவை தான். ஸோ இப்போ நீங்கள் உங்களை எப்படி அட்ரஸ் பண்ணிப்பீங்க? யூஆர் இன்டர்நேஷ்னல் செயிலர் ஆர் இன்டர்நேஷ்னல் விண்ட் சர்ஃபர்? ஐ ஆம் அ சேலர். செயிலர். ஓகே. எத்தனை வருஷமாக சேலிங் பண்ணிட்டு இருக்கீங்க? மோர் தென் 13 years. 13 years-ஆக பண்ணிட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் எத்தனை நேஷனல் டோர்னமெண்ட்ஸ், இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்ஸ்லாம் போயிருப்பீங்க? டோர்னமெண்ட் கவுண்ட் பார்த்தீங்கன்னா approximately 20 nationals per year. மினிமம் 2 வச்சுக்கோங்களேன். அப்போவே 20 nationals மினிமம். இன்டர்நேஷ்னல்ஸ் ஒரு 10 இன்டர்நேஷ்னல்ஸ் மேலே இருக்குது. ஓகே. இப்போ இந்த செயிலிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம சீல பண்ணுற ஒரு விளையாட்டு, ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு கேம், ஒரு த்ரில்லிங்கான ஒரு கேம் தான். இப்போ ஜஸ்ட் லைக் தட்னு இப்போ நீங்கள் ஃபுட்பால் மாதிரியோ கிரிக்கெட் மாதிரியோ பேஸ்கெட் பால் மாதிரியோ விளையாட முடியாது. இப்போ இது எங்கே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க? இப்போது இது கரெக்டான கொஷின். பிகாஸ் மற்ற ஸ்போர்ட்லாம் நமக்கு ஆடியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் சேலிங் அப்படி கிடையாது. சென்னையை பொறுத்த வரைக்கும் ப்ராக்டிஸ் ஹார்பர்க்குள்ளே நடக்குது. ஸோ ரொம்ப செக்யூர்டாக ஒரு மோட்டர் போட் வச்சு கைட் பண்ண ரெஸ்கியூ போட் வச்சு அப்படி பண்ணுற மாதிரி ஸ்போர்ட். ஸோ ஆல்வேஸ் ஒரு சூப்பர்விஷன் இருக்கணும். ஸோ அதனால் ஹார்பர்க்குள்ளே இருக்குது. ஓகே. ஸோ இப்போ இந்த விளையாட்டில் என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் தேவைப்படும்? இந்த விளையாட்டை எப்படி விளையாடுறது? ஸோ பர்சனல் எக்யூப்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, நான் விளையாடுறது விண்ட் சர்ஃபிங். ஃபாயிலிங் சொல்லுவாங்க. அது தண்ணியை விட்டு மேலே ஒரு ஃபியூ மீட்டர்ஸ் பறக்கும். ஸோ அதனால் வென் யூ கிராஷ், கீழே விழும் போதோ இல்லை மற்ற போட்ஸோட கொலைட் ஆகும்போது இன்ஜுரி ஆகும். ஸோ ஹெல்மெட் கண்டிப்பாக முக்கியம். இதில் லைஃப் ஜாக்கெட் ஃபார் ஃப்ளோட்டிங், அது இல்லாமல் விசில் இருக்கணும். அப்புறம் மற்ற கியர்லாம் இருக்குது, கேப்பு, சன்கிளாஸ் அதெல்லாம். ஸோ போட்டை பொறுத்த வரைக்கும் த காஸ்ட் ஆஃப் த எக்யூப்மெண்ட் கம்ஸ் அரவுண்ட் 12 lakhs. போட் மட்டும் ஒரு கம்ப்ளீட் செட். நான் ஓட்டுற போட் கம்ப்ளீட் செட் 12 lakhs. இது நீங்களே வாங்கணுமா, இல்லை உங்கள் அசோசியேஷன் உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுவாங்களா, இல்லை வேறு யாராவது ஸ்பான்சர் பண்ணுவாங்களா? இந்தியா பொறுத்த வரைக்கும் நம்ம தான் ஸ்டார்ட் பண்ணணும். இல்லை நமக்கு ப்ரைவேட் ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க, அந்த மாதிரி எதாவது தெரியும்னா ஓகே. பட் ஃபர்ஸ்ட்லேருந்து ஒருத்தவங்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா யூ வில் நீட் அ போட். அப்போ சேலிங் இஸ் அ காஸ்ட்லி கேம். வெரி காஸ்ட்லி கேம். ஓகே. இப்போ இதுக்கு நம்ம ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு ஹார்பரில் தான் போய் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. எவ்ரி வீக் போவீங்களா, எவ்ரி டே போவீங்களா, இல்லை டோர்னமெண்ட் வரும்போது மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்களா? ஒரு சேலர் பொறுத்து அது மாறும், எவ்வளோ டைம் நம்மளால் ஸ்பெண்ட் பண்ண முடியுன்றது. பட் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம தண்ணியில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லது. ஸோ வீக்லி 3 to 4 days அத்தியாவசியம். ஓகே. இப்போ இது நீங்களே கற்றுப்பீங்களா, இல்லை உங்களுக்கு யாராச்சும் கோச்சஸ் இருக்காங்களா? கண்டிப்பாக கோச்சஸ் இருக்காங்க. கோச் இருக்கிறதுனால அவங்க தான் ஃபஸ்ட்லேருந்தே கைட் பண்ணுவாங்க. பட் லெவல் இன்க்ரீஸ் ஆக யூ வில் ஹாவ் டு வெளியே மற்ற ஸ்டேட்லேயோ மற்ற கண்ட்ரிலேருந்தோ கோச்சஸ் ஹையர் பண்ணால் பெட்டர். இப்போ நீங்கள் சீல ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் மட்டும் போவீங்களா, உங்கள் கோச்சும் உங்கள் கூட வருவாரா? காம்படிஷனில் நம்ம மட்டும்தான். ஸோ அந்த ஃபீல்டில் இருப்பாங்களே தவிர, அந்த சர்க்கம்ஸ்டன்ஸில் இருப்பாங்களே தவிர, அந்த காம்படிஷன் நம்ம ஒரு ஆள் தான் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். ஓகே. இப்போ இதில் என்னென்ன டெக்னிக்கலான ஒரு விஷயம்? இப்போ நம்ம தூரத்துலேருந்து பார்க்குறோம், ஒரு ஆஸ் அ லேமேனா ஓகே நீங்கள் சேல் பண்ணுறீங்கன்றது தெரியுது. ஆனால் ஒரு கேம்னு வரும்போது, ஒரு ப்ரொஃபஷனல் ஈவெண்ட்டுன்னு வரும்போது நிறைய ஸ்கோரிங் பாயிண்ட்ஸ் இருக்கும், ஸ்கோரிங் பேராமீட்டர்ஸ் இருக்கும். அதை வச்சு தான் டிசைட் பண்ணுறாங்க யார் ஃபஸ்ட்டு, யார் செகண்டு, யார் லூசர், யார் வின்னர்னு. ஸோ இதில் என்னென்ன டெக்னிக்கல் பேராமீட்டர்ஸ், ஸ்கோரிங் பேராமீட்டர்ஸ் இருக்குது? ஸோ நம்ம சேலிங் ரேசிங் ஃபார்மேட் எப்படின்னா, ஒரு ஃபார்முலா 1 ரேசிங், கார் ரேசிங்க்கு அதே மாதிரி தான்.
ஸோ இங்கே வந்து ஷோர்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் உள்ளே போயிடுவோம். அங்கே வந்து ஒரு கோர்ஸ் லே பண்ணுவாங்க, மார்க்கிங் வச்சுருவாங்க, ஸ்டார்ட் லைன் அப்புறம் மார்க்கிங் இருக்கும். ஸோ அதை 1 or 2 லூப்ஸ் ரவுண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து கம்ப்ளீட்ஸ் ஒன் ரேஸ். அது அபவுட் 1 hour போகும்னு வச்சுக்கோங்க ஒரு ரேஸ். அந்த மாதிரி 12 races to 18 races நடக்கும் ஒரு கிளாஸ் ஆஃப் போட்டை பொறுத்து. எந்துலேருந்து 12லேருந்து 25 races வரைக்கும் நடக்கும். நேஷ்னல்னால் 12, இன்டர்நேஷ்னலாக 25 races. ஸோ ஒரு ஈவெண்ட் முடியணும்னா இட் டேக்ஸ் அபவுட் 4 to 5 days. ஓகே, இப்போ இந்த ஈவெண்ட் எப்போ நடக்கும்? டே டைம்லையா, நைட் டைமில், அர்லி மார்னிங்கா? மோஸ்ட்லி மிட் டே, நூன் அப்போ தான் நடக்கும். நூன் டு ஈவினிங் அந்த மாதிரி டைமிங்கில் தான் நடக்கும். இப்போ இங்கே சென்னையில் ஹார்பர் அந்த இடத்துல தான் நடக்குமா, இல்லை நீங்கள் வேறு எங்கே டோர்னமெண்ட் போகிறீங்களோ அங்கே நடக்கும்? எந்தெந்த இடத்துல டோர்னமெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்களோ அங்கே ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த கேமை பற்றி டெக்னிக்கலாக இன்னும் சொல்லுங்கள். இப்போ இந்த கேம் விளையாடுறீங்க, இது டீம் கேமா, இண்டிவிஜுவல் கேமா, எப்படி வந்து ரேஸ் ஓகே புரியுது, எவ்வளோ டியூரேஷன் ஆகும், கடைசியாக எப்படி வின்னர் டிசைட் பண்ணுறாங்க? ஸோ சொன்ன மாதிரி மற்ற ஸ்போர்ட்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1-on-1 தான். ஆனால் செயிலிங் பொறுத்த வரைக்கும் இப்போ 50 கம்பெட்டிட்டர்ஸ் இருக்காங்கன்னா அந்த 50 கம்பெட்டிட்டர்ஸுமே அட் எ டைம் ரேஸ் பண்ணுவோம். ஸோ எல்லாருமே நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு ரேஸ். காம்படிட்டர் யார்? அதர் கண்ட்ரி பிளேயர்ஸா இல்லை ஸ்டேட்? இப்போ வந்து நேஷனல்னா ஸ்டேட்லேருந்து வராங்க, இப்போது இன்டர்நேஷ்னலாக அதர் கண்ட்ரி. சேம் கான்செப்ட் தான். ஓகே, இது இண்டிவிஜுவல் பேஸ்டா இல்லை டீம் பேஸ்டா? நான் பண்ணுறது வந்து இண்டிவிஜுவல் பேஸ் தான். ஸோ 1-on-1. ஓகே, அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு சொன்னீங்க ஒரு டோர்னமெண்ட் நடக்குது 4-5 days ஆகும். ஒரு ஈவெண்ட் மட்டுமே எவ்வளோ நேரம் நடக்கும்? இப்போ நீங்கள் ரேஸ் போகிறீங்க, எத்தனை லேப் இருக்கும்? அது இப்போ வந்து நான் ஃபார்முலா 1 அந்த மாதிரி சொல்கிறேன், இதில் வந்து நீங்கள் வேறு மாதிரி டேர்ம்ஸில் சொல்லுவீங்கல்ல. ஸோ எவ்வளோ நேரத்தில் முடியும் ஒரு ரேஸ்? ஒரு ரேஸ் வந்து 2 types ஆஃப் ரேசிங் இருக்குது. ஸோ ஒன்று வந்து ஸ்லாலம் ரேசிங் சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து கோர்ஸ் ரேசிங் சொல்லுவாங்க. ஸ்லாலம் எப்போ யூஸ் பண்ணுவாங்கன்னா ரொம்ப லைட் விண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கும்போது, போட் வந்து அவ்வளோ ஸ்பீட் இல்லை, மீடியம் ஸ்பீட் இல்லைன்றப்போ அது வந்து ஒரு 500 மீட்டர்ஸ்லேருந்து 1 கிலோமீட்டருக்குள்ளே அந்த ரேஸ் ஸ்பேஸ் இருக்கும். அது வந்து 10 minutesல முடிஞ்சிடும். இன்னொரு ரேஸ் வந்து கோர்ஸ் ரேசிங், மீடியம் டு ஹை விண்ட் வைக்கும் போது அது வந்து 2 to 4 kilometers ரேசிங் வைப்பாங்க. இட் வில் டேக் அபவுட் 30 minutesலேருந்து 40 minutes வரைக்கும் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு நாளைக்கு 4-5 ரேஸ் வைப்பாங்க. ஸோ ஒரு நாளைக்கு 5 hours இருப்போம் தண்ணியில். இப்போ இதெல்லாம் ஜட்ஜ் பண்ணுறதுக்குள்ளான ஒரு அம்பையரோ ஒரு ரெஃப்ரியோ எப்படி ஜட்ஜ் பண்ணுறாங்க? எங்கேருந்து ஜட்ஜ் பண்ணுறாங்க? ஸோ நம்ம ஸ்கோரிங் சிஸ்டம் எப்படி இருக்கும்னா, இஃப் யூ ஃபினிஷ் ஃபர்ஸ்ட் உங்கள் பாயிண்ட் வந்து 1. ஸோ இந்த 12 races முடியும் போது யார்கிட்ட லீஸ்ட் பாயிண்ட் இருக்கோ அவங்க தான் வின்னர். ஓகே, இதை வந்து மானிட்டர் பண்ணுறது எப்படி? சீலே இருப்பாங்களா இல்லை வீடியோ மூலமாக பார்ப்பாங்களா? ஸோ ஃபினிஷ் லைனில் ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க வந்து இந்த ஸ்கோரிங் எல்லாம் நோட் பண்ணிப்பாங்க. அப்புறம் ஆன் வாட்டர் வந்து ஜூரின்னு இருப்பாங்க, அவங்க வந்து ஆல்வேஸ் ரவுண்ட் ரவுண்ட்ஸ் ஏதாவது பெனால்ட்டி கொடுக்கணுன்னாலோ ஏதோ மிஸ்ஹாப்ஸ் ஆகுதுனாலும் கவனிப்பாங்க. இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்ஸில் வந்து ஜிபிஎஸ் ஃபார்மேட்லாம் யூஸ் பண்ணுவாங்க, ட்ராக்கர்லாம் ஒரு காம்படிட்டர்ஸ்க்கு கொடுத்து அப்படி இருக்கும். ஸோ எண்ட் ஆஃப் த டே அதெல்லாம் டேலி பண்ணி ஸ்கோரிங் கொடுப்பாங்க. இதில் என்னென்ன பெனால்ட்டி இருக்குது, என்னென்ன ஃபவுல் இருக்குது, இதனால் ஒரு பிளேயரையோ ஒரு ஒரு செயலரோ ரூல்ட் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன மாதிரி பெனால்ட்டிஸ்க்காக கொடுக்குறாங்க? இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போட் வந்து சேஞ்சிங் கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ரோடு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஸ்ட்ரெயிட் லைனில் போகிறோம். நம்ம விண்ட்சர்ஃபிங் சேலிங் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போக முடியாது, அதுதான் கான்செப்ட். 45 degrees ஃப்ரம் த விண்டில் தான் நம்ம ட்ராவல் பண்ணணும். ஸோ இதர் ரைட் ஆர் லெஃப்ட் அந்த மாதிரி தான் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ரைட்லேருந்து வரவங்களுக்கு எப்போவுமே ப்ரிஃபரன்ஸ், லெஃப்ட்லேருந்து வரவங்க விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விட்டு கொடுக்காமலோ இல்லை இடிச்சிட்டாங்கனாலோ அப்போல்லாம் பெனால்ட்டி பண்ணுற மாதிரி இருக்கும். பெனால்ட்டின்றது ஒரு 2 ரவுண்ட் எக்ஸ்ட்ராவாக பண்ணிட்டு போகணும். ஓகே, இப்போது இந்த விளையாட்டை வந்து கொஞ்சம் சேஃப்டி ரொம்ப முக்கியன்றது தெரியுது. ஏன்னா சீல போகிறோம், ரொம்ப ஆழமான இடத்துக்கு போனால் வந்து நமக்கு வந்து கம்யூனிகேஷன் இருக்கணும், நமக்கு வந்து ஒரு பிரெத் லெவல் இருக்கணும், ஸ்விம்மிங் தெரியணும், சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ். ஸோ என்ன மாதிரியான சேஃப்டி கன்சர்ன்ஸ்லாம் இதில் இருக்குது, என்னென்ன சேஃப்டிக்கு மெஷர்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க? விண்ட் கண்டிஷன்ஸ், வேவ் கண்டிஷன்ஸ் வந்து எப்போ வேணாலும் மாறும், நேச்சர் நம்ம கண்ட்ரோலில் இல்லை. ஸோ திடீர்னு செட்டப்ஸ் வந்து மீடியம் விண்ட்ஸ்க்கு செட் பண்ணியிருப்போம், ஆனால் திடீர்னு ஸ்டாமோ இல்லை ரஃப் கண்டிஷன்ஸோ ஆச்சுன்னா இன்னஃப் சேஃப்டி போட்ஸ் வேணும். எல்லாராலையும் சேஃபாக ஷோருக்கு ரீச் பண்ண முடியும்னு சொல்ல முடியாது. ஸோ சின்ன பசங்களுக்குலாம் வந்து சர்டிஃபிகேஷன்ஸ் லெவல்லாம் இருக்குது. ஸோ மினிமம் இந்த 3 levels கம்ப்ளீட் பண்ணால் தான் ஒரு ஈவெண்ட் அட்டென்ட் பண்ணணும், அந்த மாதிரிலாம் இருக்குது. பாயின்சி பேக்ஸ்லாம் இருக்குது சின்ன பசங்க ஓட்டுறது. ஸோ அது நல்ல கண்டிஷன்ஸ் இருந்தாலும் போட் ஃப்ளோட் ஆகும், இந்த சிங்க் ஆகாமல் அவங்களும் ஃப்ளோட்டிங்கில் சேஃப்டியாக இருக்க முடியும். அந்த மாதிரி நிறைய ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது.
இப்போது ஒரு ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கும்போது மழை வருது, ஹெவி ரெயின், இல்லாட்டி வந்து அப்நார்மல் வேவ்ஸ் வந்தால் அந்த ஈவெண்ட் வந்து கண்டினியூ பண்ணுவீங்களா இல்லை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிடுவீங்களா? இப்போ சேலபிள் கண்டிஷன்ஸ் இல்லை, கண்டிப்பாக ரிட்டர்ன் போகணுன்னா அவங்க அந்த ரேஸ் அப்படியே கேன்சல் பண்ணிடுவாங்க. அப்புறம் உள்ளே போகிறதுக்கான சிக்னல் கொடுத்துருவாங்க. ஓகே. அதே போல் இப்போது சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மந்த்லி ஒரு வாட்டி அமாவாசைலாம் வருது, அந்த டைமில் வந்து அலைகள்லாம் நிறைய பெருசாக வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் வந்து ஈவெண்ட்லாம் நடந்திருக்கா? நடக்கும்போது அந்த மாதிரி நடந்திருக்கா? ஏதாவது அந்த மாதிரி ப்ரெடிக்ஷன்ஸ் பண்ணுறீங்களா? அந்த மாதிரி ப்ரெடிக்ஷன்ஸ் பண்ணுறது கிடையாது எனக்கு. இல்லை, இதுமாதிரி சொல்கிறாங்க, இது ஒரு மித்தாக கூட இருக்கலாம், பட் ரியலாக கூட இருக்கலாம். பர்சனலாக எனக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சதில்லை. ஸோ ஏன்னா ஷோரில் இருந்தால் தெரியும், ஷோரில் வந்து வேவ்ஸ் நிறையா இருக்குன்னு. ஆனால் உள்ளே போக போக இட்ஸ் ஆல் த சேம், ஓரளவுக்கு சேமாக தான் இருக்கும். இப்போ இந்த டெம்பரேச்சர் அண்ட் வெதர் கண்டிஷன் எந்த அளவுக்கு ஒரு ரோல் ப்ளே பண்ணுது ஒரு அத்லீட்டோட, ஒரு சேலரோட பெர்ஃபார்மன்ஸையோ அவங்களோட ரிசல்ட்டையோ டிசைட் பண்ணுற இடத்துல இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. கிளைமேட் வந்து பிளேஸ் அ மேஜர் ஃபேக்டர். இப்போது ஃபாரின்லேருந்து வரவங்களுக்கு சென்னை வெதர் செட் ஆகாது, அவ்வளோ சீக்கிரம் செட் ஆகாது. அவங்க ரொம்ப ஸ்வெட்டி ஆகிடுவாங்க, டீஹைட்ரேட்டட் ஆகிடுவாங்க, அவங்களோட எனர்ஜி லெவல்ஸ் ரொம்ப கம்மியாகிடும். அதே மாதிரி எங்களுக்கு கோல்ட் வெதர்ஸ் போகும்போது ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஃப்ரீசிங்காக. அந்த ஃப்ரீஸ் வந்து நம்மளை இட் வில் ஸ்டார்ட் காசிங் பெயின், வலிக்க ஆரம்பிச்சிடும், கால் கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும் அந்த ஓரளவுக்கு கோல்டு தாங்கும் போது. ஸோ கண்டிப்பாக கிளைமேட் வெதர்லாம் ஃபேக்டர்ஸ் தான். ஸோ ஹைட்ரேஷனை பற்றி சொல்லுங்கள். இந்த டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கிறது நீங்கள் போகும்போது வாட்டர் இல்லை எனர்ஜி ட்ரிங்க் அதாவது வச்சுருப்பீங்களா? கண்டிப்பாக பர்சனலாக அதெல்லாம் அலௌடா? எல்லாமே அலௌட் தான். பேக் எடுத்துக்கலாம். விண்ட் சர்ஃபிங் பொறுத்த வரைக்கும் பேக் எடுத்துக்கலாம். அதில் ஒரு 3 கிலோஸ் அந்த மாதிரி பெர்மிட் இருக்குது. மற்ற கிளாஸுக்கு அதுக்கேற்ற மாதிரி மாறும். அது இல்லாமல் கோச் போர்ட் கிட்ட கொடுத்து வைப்போம், எண்ட் ஆஃப் தி ரேஸ் நம்ம போய் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இட்ஸ் ஆல் அபவுட் எனர்ஜி கண்டிப்பாக இருக்கணும். அப்படின்னும் போது நீங்கள் எப்படி உங்கள் எனர்ஜியை வந்து மெயின்டைன் பண்ணுவீங்க? என்ன ட்ரிங்க் இல்லை வேறு ஏதாவது எப்படி அந்த நேரத்தில் எனர்ஜி டிப் ஆச்சுன்னா பர்ஃபார்மன்ஸும் டிப் ஆகும்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் எனர்ஜின்னு சொல்ல டீஹைட்ரேஷன் கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி எனர்ஜியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அப்பார்ட் ஃப்ரம் ட்ரிங்க் வேறு என்னென்னலாம் பண்ணுறீங்க? பனானாஸ், சாக்லேட் பார்ஸ், அந்த மாதிரி நியூட்ரிஷன் பார்ஸ், அந்த மாதிரி எல்லாமே ஹேண்டியாக வச்சுருப்போம். மற்றபடி ரெஸ்ட்டு தான். ரொம்ப சாப்பிட்டு ஓவர்லோடும் பண்ண முடியாது. பர்ஃபார்மன்ஸ் வந்து சாப்பிட்டா திம்முன்னு ஆனால் ஒரு மாதிரி லேசி ஆகும்ல. ஸோ தண்ணியில் இருக்கும் போது வி அவாய்ட் ஈட்டிங் மச். எப்பயாவது ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் எப்படியே போட்லேருந்து கீழே விழுந்திருக்கீங்களா? அது வேணும்னு விளையாட்டாக கூட பண்ணுவோம். ஸோ கடலில் இருக்கவங்களுக்கு அது பயம் போயிடும். வெளியிலேருந்து பார்க்கும் போது இட்ஸ் ரொம்ப ஸ்கேரியாக இருக்குது. ஆனால் வெரி நார்மல் பார்ட் ஆஃப் சீலிங். பட் நீங்கள் விழும்போது அது ஆழம் எவ்வளோ இருக்கும்? டெப்த் எவ்வளோ இருக்கும்? எவ்வளோ வேணால் இருக்கலாம். 20 feet. In between the sea. We won't know. எவ்வளோ இருக்குன்னே நமக்கு தெரியாது. எவ்வளோனாலும் எங்களுக்கு அது ஒன்று தான். நம்ம நினைய போகிறது என்னமோ இவ்வளோ தூரம் தானே. ஸோ அதனால் இறங்கிட்டிங்கன்னா மறுபடியும் மேலே ஏறிடும். ஓகே. பட் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் விழுந்துட்டீங்க, அதனால் ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் பாதிச்சிருக்கா? இப்போது டியூரிங் த ரேஸ் அந்த மாதிரி விழுறோம் அப்படின்னா, இப்போது 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற நேரத்தில் திடீர்னு விழுந்தால் ஜீரோவில் இருக்குது. ஸோ ஜீரோலேருந்து மறுபடியும் அந்த 50 போகிறதுக்கு ஃபியூ செகண்ட்ஸ் ஆகும்ல. ஸோ அந்த மாதிரி அந்த கேப்பில் மற்ற காம்படிட்டர்ஸ் நம்மளை தாண்டி போகலாம். ஸோ அந்த மாதிரி தான். ரொம்ப நேரமாக கேமை பற்றி டெக்னிக்கலாக பேசிகிட்டு இருக்கோம். உங்களை பற்றி கொஞ்சம் பர்சனலாக தெரிஞ்சுக்கலான்னு இருக்கோம். நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள். உங்கள் பார்ன் அண்ட் ப்ராட் அப், உங்கள் ஃபேமிலி, நீங்கள் என்ன படிக்கிறீங்களா, ஒர்க் பண்ணுறீங்களா? என் பேர் ஐஸ்வர்யா கணேஷ். எனக்கு ஒரு தம்பி இருக்கான், அவனும் சேலர் தான். ஸோ 2 பேருமே 2014 தான் ஸ்டார்ட் பண்ணோம் சேலிங்க. பார்ன் அண்ட் ப்ராட் அப் எல்லாமே அடையார் தான், அங்கேயே தான் இருக்கும். நான் இப்போது MBA கம்ப்ளீட் பண்ண போகிறேன். என் தம்பி BBA கம்ப்ளீட் பண்ண போகிறான். அம்மா ஹவுஸ் ஒய்ஃப், அப்பா ஆப்டிக்கல் பிஸ்னஸ் பண்ணுறாரு. ஓகே. நீங்கள் வந்து இப்போ MBA கம்ப்ளீட் பண்ண போகிறேன்னு சொல்கிறீங்க, பட் ஆனால் நீங்கள் ஜாப்லேயே இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம். எப்படி அது நடந்தது? நான் இப்போது ஃபைனல் செம்மில் இருக்கேன். ஃபியூ மந்த்ஸ் பேக் வந்து SDIT ஒரு வழங்குகிற ஸ்கீமில் வந்து நான் அப்ளை பண்ணியிருந்தேன் 3% ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில். ஸோ லக்கிலி எனக்கு ஃபெப்ரவரியில் ப்ளேஸ் ஆகிட்டேன். ஸோ நான் அந்த ஜாப் எடுத்துக்கிட்டேன். ஓகே. இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஜாப் அண்ட் ஸ்போர்ட்டில் இருக்கும்போது எப்படி உங்கள் ஸ்போர்ட்டை மேனேஜ் பண்ணுவீங்க? இப்போ நான் ஜாயின் பண்ணும் போதே ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் போகிறதுனால கொஞ்சம் அவங்க லீனியண்ட்டாக தான் இருக்காங்க. ஸோ காம்படிஷன்ஸ்க்கோ இல்லை ட்ரைனிங்க்கோ பர்மிஷன் வேணும்னா கிராண்ட் பண்ணுறாங்க. ஓகே. இப்போ ரீசெண்டாக நடந்த இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டில் உங்களோட ஸ்பெஷலான டோர்னமெண்ட் இல்லை மறக்க முடியாத டோர்னமெண்ட் எதாவது இருக்கா? ஏஷியன் கேம்ஸ் பார்ட்டிசிபேஷன், ஏஷியன் கேம்ஸை பற்றி சொல்லுங்கள். ஏஷியன் கேம்ஸ் இஸ் நாட் அ சிம்பிள் டோர்னமெண்ட், ஆஸ் ஈக்குவல் டு ஒலிம்பிக்ஸ் மாதிரி. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்லுங்கள். எந்த வருஷம் போனீங்க, எத்தனை கண்ட்ரிஸ் வந்தாங்க, உங்களோட பர்ஃபார்மன்ஸ் என்ன? ஸோ சேலிங் பொறுத்த வரைக்கும் நிறையா மேஜர் சாம்பியன்ஷிப் கிடையாது. யூத்
காமன்வெல்த்தோ இல்லை மற்ற கேம்ஸ்லாம் கிடையாது. எங்களுக்கு மெயினான 2 ஈவெண்ட்ஸே வந்து ஏஷியன் கேம்ஸ் அண்ட் ஒலிம்பிக்ஸ் தான். ஸோ ஏஷியன் கேம்ஸ் போனது வந்து எனக்கு ஒரு பெரிய மைல்ஸ்டோன். ஸோ அது வந்து half the dream cross பண்ணிட்ட மாதிரி. எத்தனை ஏஷியன் கேம்ஸ் போயிருக்கீங்க? இது ஒரே ஏஷியன் கேம்ஸ் தான் போனேன். நான் வந்து போன ஏஷியன் கேம்ஸில் நான் பண்ண கேட்டகரி அதோட ஓவர், அதுதான் லாஸ்ட்டு. ஸோ RSXன்ற போட் தான் சேல். ரிசல்ட் என்ன அதில் நான் 4th கம்ப்ளீட் பண்ணேன். வெரி க்ளோஸ் கேப்பில் பிரான்ஸ் மிஸ் பண்ணேன். எத்தனை கண்ட்ரீஸ்லேருந்து வந்தாங்க? எல்லா ஏஷியன் கண்ட்ரீஸ்லேருந்தும் வந்தாங்க. யார் டஃப் ஃபைட் கொடுத்தாங்க உங்களோட? ஏன்னா ஜஸ்ட் நேரோவாக மிஸ் ஆயிருக்கு உங்களுக்கு, பிரான்ஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க. அதனால எந்த கண்ட்ரி பிளேயர் உங்களுக்கு வந்து ரொம்ப 1, 2, 3ல வந்து தாய்லாந்து, ஹாங்காங், அப்புறமா மலேசியா. இப்போ செயிலிங்கை பொறுத்த வரைக்கும் ஏஷியன் கான்டினென்ட்ஸ் டாமினேட் பண்ணுறாங்களா இல்லை யூரோப் US மாதிரி கான்டினென்ட்ஸ் வந்து டாமினேட் பண்ணுறாங்களா? ஏஷியா பொறுத்த வரைக்கும் சைனா ரொம்ப ஸ்ட்ராங். அவங்க யூரோப்புக்கும் டஃப் கொடுக்குறாங்க. பட் கம்பேர் பண்ணால் யூரோப்பியன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங் தான். ஓகே. ஸோ ஏஷியன் கேம்ஸ் உங்களுக்கு ஒரு மெமரபிளான ஒரு டோர்னமெண்ட். வேறு ஏதாவது இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் நீங்கள் போய் ரொம்ப மெமரபிளான ஒரு டோர்னமெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு டஃப் காம்படிஷனாக இருக்கலாம், ப்ரெஷர் ரொம்ப ஃபேஸ் பண்ண ஒரு டோர்னமெண்ட்டாக இருக்கலாம்? 2 ஒலிம்பிக் குவாலிஃபயர்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். RSX போட்டில் ஒன்றும், IQ ஃபாயிலில் ஒன்றும். IQ ஃபாயிலில் நான் ஜஸ்ட் மூவ் அவுட், RSX இந்த ஏஷியன் கேம்ஸ் முடிச்சு ஜஸ்ட் மூவ் அவுட் ஆனேன். ஸோ அதில் பர்ஃபார்மன்ஸ் சொல்கிற அளவு இல்லை. பட் ஃபர்ஸ்ட் ஏஷியன் கேம்ஸ் RSX பண்ணும்போது நான் அந்த ஈவெண்ட்டில் சில்வர் வின் பண்ணேன். கோல்டு வின் பண்ணியிருந்தா ஐ வுட் ஹவ் ரெப்ரசன்டட் இன் ஒலிம்பிக்ஸ் அஸ் வெல். அதான் நான் கேட்கலாம். எனக்கு நீங்கள் ரொம்ப வருஷம் இன்டர்நேஷனல் விளையாடுங்க, ஏன் ஒலிம்பிக்ஸ்குள்ளே போக முடியாமல் அந்த நார்ம்ஸில் உங்களால் குவாலிஃபை பண்ண முடியல? ஏன்? செயிலிங் பொறுத்த வரைக்குமே இவ்வளோ வருஷத்தில் 5 பேர் தான் குவாலிஃபை பண்ணி ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க ஒலிம்பிக்ஸில். இட்ஸ் அ வெரி டஃப் ஸ்போர்ட். நிறையா கேப்ஸ் இருக்குது. மற்ற கண்ட்ரிக்கும் இந்தியாவுக்கும் இருக்க கேப்ஸ், இந்த ட்ரைனிங் விதமாக இருக்கட்டும், இல்லை இந்த இன்டென்சிட்டியாக இருக்கட்டும். இப்போது மற்ற கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு செயிலிங் சென்டர் ரன் பண்ணி எல்லாருமே அங்கே அசம்பிள் ஆகி அங்கே ஒரே இதில் ட்ரெயின் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்தியா பொறுத்த வரைக்கும் நிறைய சென்டர்ஸ் இருக்குது. போபாலில் தனியாக வச்சுருக்காங்க, மும்பையில் வந்து ஆர்மி அண்ட் நேவி தனியாக வச்சுருக்காங்க, பப்ளிக் வந்து கோவா அண்ட் சென்னையில் இருக்குது. ஸோ எல்லாருமே தனித்தனியாக ட்ரெயின் பண்ணுறப்போ நிறையா கம்யூனிகேஷன் கேப், நிறைய கேப், ட்ரைனிங்கில் கேப்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால நாங்கள் எங்களுக்குள்ளேயே கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஓகே. ஸோ இப்போது ரீசெண்டாக ஒலிம்பிக்ஸ் நடந்ததில் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நேத்ராலாம் போயிட்டு வந்தாங்க. ஸோ அவங்களோடலாம் விளையாடிருக்கீங்களா? எல்லாருமே ஒரே நேஷ்னல்ஸ் அப்போல்லாம் எல்லாருமே ஒன்றா தான் ரேஸ் பண்ணுவோம். இன்டர்நேஷ்னல்ஸ் அப்போயும் ஒன்றா போயிருக்கோம். இப்போ தமிழ்நாட்டிலேருந்து செயிலிங்க்குன்னு ஒரு நல்ல லெகசி இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ உங்களை மாதிரி இப்போ நேத்ரா குமரன் ஒலிம்பிக்ஸ் போயிருக்காங்க. பாய்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வருண், அப்புறம் வந்து கேசி கணபதி, முன்னாடி வர்ஷா, இவங்கள மாதிரி செயிலர்ஸ்லாம் இருந்திருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டிலேருந்து இப்போ எப்படி இருக்குது? தமிழ்நாட்டிலேருந்து நிறைய செயிலர்ஸ் வராங்களா? எனக்கு முன்னாடி அவங்க எல்லாருமே எனக்கு முன்னாடி வந்த பேட்ச். அவங்க வந்து அந்த ஏஷியன் கேம்ஸ்லாம் ரெப்ரசன்ட் பண்ணிட்டு வரும்போது தான் நான் ஜாயின் பண்ண டைம். ஸோ அந்த டைம்லாம் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. அந்த டைம் எல்லாருமே ஜாயின் பண்ணுறாங்க. இப்போ ரெகுலராக இயர்லி ஒன்ஸ் ஒரு சம்மர் கேம்ப் நடத்துவாங்க. அதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஓகே. ஸோ இதில் உள்ள டிஃபிகல்ட்டிஸை நீங்கள் சொன்னீங்க. ஆஸ் அ சிஸ்டமாக ஒரு கம்யூனிகேஷன் கொஞ்சம் கேப்பாக இருக்குது, அந்தளவுக்கு இன்ட்ராக்ஷன் இல்லை. மற்றபடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ் இந்த கேம் எப்படி இருக்குது, இன்னும் டெவலப் ஆகிட்டு இருக்கா, இல்லை வந்து எப்படி பப்ளிசிட்டி இருக்குது, அவேர்னஸ் இருக்குது, மக்கள் இதுக்குள்ளே விளையாட வராங்களா? வெளியிலேருந்து வராங்களான்னு கேட்டால் இல்லை. ஒன்லி ரெஃபரல், நம்ம ஃப்ரெண்ட்ஸு, இந்த காம்படிட்டர்ஸ் இந்த மாதிரி ரெஃபர் பண்ணி உள்ளே வர்றது தான் தவிர வெளியிலேருந்து பப்ளிக் இன்னும் உள்ளே வரல. பட் ஒரு நேப்பியர் பிரிட்ஜ் கிட்ட ஒரு கிளப் ஓப்பன் பண்ண போகிறாங்க இன் ஃபியூ இயர்ஸ். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடக்குது. இட்ஸ் ஓப்பன் டு பப்ளிக். ஸோ பை தென் நிறைய பேர் ஜாயின் பண்ணுவாங்க. இப்போ இந்த செயிலிங்ன்ற விளையாட்டு ஒரு காஸ்ட்லி கேம்ன்றது எப்போது நார்மல் கேமாக வரும்? அது வந்து காஸ்ட் ஆஃப் த போட். ஸோ காஸ்ட் ஆஃப் த போட் மட்டும்தான் அவ்வளோவே தவிர நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது எல்லாமே நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். காஸ்ட் ஆஃப் த போட்டுக்கு வந்து கவர்மெண்ட்டோ இல்லை ஸ்பான்சர்ஸோ அந்த மாதிரி ஏதாவது ப்ரோக்ராம்ஸ் வச்சு ஹெல்ப் பண்ணாங்கன்னா பி பெட்டர். ஓகே. இப்போ செயிலிங்க்கும் சர்ஃபிங்க்கும் என்னென்ன ஸ்கில்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினைக்கிறீங்க? கார்டியோ, கோர் ஸ்ட்ரென்த், அப்புறம் என்டியூரன்ஸ் எல்லாம் தான். ஓகே. ஃபிசிக்கலி எப்படி ப்ரிப்பேர் ஆவீங்க, மென்டலி எப்படி ப்ரிப்பேர் ஆவீங்க ஒரு டோர்னமெண்ட் ஒரு ஈவெண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி? பிஃபோர் தி ஈவெண்ட் நாங்கள் எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணிடுவோம். அதுக்கு முன்னாடி இருக்க ஒரு 1 month தான் இன்டென்ஸாக பண்ணிகிட்ருப்போம். ஸோ எவ்ரிடே மார்னிங் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது, அப்புறம் நடுவில் ஆஃப்டர் லன்ச் வந்து சேலிங் ட்ரைனிங் ப்ராக்டிஸ் போகிறது, அப்புறம் வந்துட்டு டீப்ரீஃப்னு வைப்போம். அதில் இன்றைக்கி என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணோம் அப்படின்னு ஸ்டடி பண்ணுறது எல்லாம் தான். இப்போ இந்த விளையாட்டில் நீங்கள் இருக்கீங்க, ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் ஒர்க் அவுட்ஸ் பண்ணணுமா? ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் தேவையா?
இந்த ஏர்லி ஸ்டேஜ் சேலிங் பண்ணுறதுக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் தேவையானா வேண்டாம், ஆனால் அதை கம்பெட்டிட்டிவ் லெவலாக கொண்டு போனோம் அப்படின்னா பெட்டர். அப்போது மென்டலி ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து பல விஷயங்களை அப்சர்வ் பண்ணி உங்கள் பர்ஃபார்மன்ஸ், எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்ட்டு, சி லெவலு, வேவ்ஸ் இதெல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. அப்போ நீங்கள் பயப்படக்கூடாது, ஃபியர் ஆகக்கூடாது. அப்போ உங்கள் மைண்ட் செட் எப்படி நீங்கள் கிளியராக வச்சுப்பீங்க? ரேஸுக்கு முன்னாடி 1/2 hour தனியாக உட்காந்து எல்லோரும் மெடிடேட் பண்ணணும். என்ன ரேஸில் என்ன நடக்க போகுது அப்படின்றத ப்ரெடிக்ட் பண்ணணும், ஒரு கோ த்ரூ பண்ணணும். இன்றைக்கி கோர்ஸ் எப்படி இருக்குது, விண்ட் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் ஒரு மைண்ட் மேப் வச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஓகே, உங்களுடைய அல்டிமேட் ட்ரீம் என்ன? ஒலிம்பிக் போகிறதுனா இல்லை வேறு ஏதாவது? ஏஷியன் கேம்ஸில் மெடல் எடுக்கிறதும் ஒலிம்பிக் போகிறதும் தான் அந்த ஃபைனல். அதுக்குண்டான ரோட் மேப் சொல்லுங்கள், என்னென்னலாம் பண்ணிகிட்ருக்கீங்க அதுக்காக? கண்டினியூஸ் ட்ரைனிங், அப்புறம் எல்லா இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்ஸ் போகிறது, கோச்சஸ் டிஃப்ரெண்ட் கோச்சஸ் கிட்ட ட்ரைனிங் எடுக்கிறது, என்னென்ன மற்ற கண்ட்ரிஸ் என்னென்ன வச்சுருக்காங்களோ அது இந்தியாவில் என்ன லேக் ஆகுது, என்ன பண்ணால் மெடல்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது கோச்சிங் ஸ்டைலை மாற்றணுமா, ப்ரிப்பரேஷன் ஸ்டைலை மாற்றணுமா, ட்ரைனிங் ஸ்டைலை மாற்றணுமா, என்ன பண்ணால் இந்தியாவுக்கு வந்து மெடல் கிடைக்கும்? ட்ரைனிங் ப்ரோக்ராம் தான். ஒரு ஃபார்மேட் க்ரியேட் பண்ணி எல்லா சேலர்ஸ்க்கும் ஒரே மாதிரியான ட்ரைனிங் ஃபார்மேட், கேர்ள்ஸாக இருக்கட்டும், பாய்ஸாக இருக்கட்டும், மற்ற கிளாஸாக இருக்கட்டும், அதர் கண்ட்ரீஸ் என்ன ப்ரொவைட் பண்ணுறாங்களோ, எவ்வளோ ஃபண்டிங் கொடுக்குறாங்களோ, நியூட்ரிஷனிஸ்ட், ஃபிசியோதெரபிஸ்ட், அந்த மாதிரி எவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறாங்களோ அது நமக்கும் கிடைச்சா கண்டிப்பாக மேலே. இப்போ நியூட்ரிஷன் சொன்னதுனால நான் கேட்குறேன், என்னென்ன உங்களுக்கு நியூட்ரிஷன்லாம் ரொம்ப அவசியமாக இருக்கும் டயட்டில்? இந்த மாதிரி கேமில் நீங்கள் இருக்கீங்க, ஆப்வியஸ்லி டீஹைட்ரேஷன் பற்றி நம்ம பேசியாச்சு. அதுக்கு எனர்ஜி ட்ரிங்க் இல்லை வாட்டர், குளுக்கோஸ் அந்த மாதிரி நீங்கள் நிறைய சாப்பிடுவீங்க. வேறு என்ன நியூட்ரிஷன் லெவலில் இம்பார்ட்டன்ட்? அந்த அளவுக்கு எதுவும் இல்லை. டயட் பிளான் கொடுத்துருவாங்க, ஒரு ஃபிக்ஸ் டயட் பிளான் இருக்குது, அதை நாங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவோம். இப்போ இது வந்து ஒரு சி லெவலில் போகிறதுனால எல்லாருக்குமே ஒரு நேச்சுரலாக ஒரு ஃபியர் ஃபேக்டர் இருக்கும். நாட் ஓன்லி கேர்ள்ஸ், பாய்ஸ்க்கும் இருக்கும். அப்போது ஒரு ஆஸ் அ கேர்ளாக இருந்து நீங்கள் இந்த மாதிரி கேமில் வந்து ஒரு நடுக்கடலில் நீங்கள் பயணிக்கிறீங்க அப்படின்னு உணரும் போது உங்களுக்கு பயமாகவே இருக்காதா? அந்த ஃபியர் ஃபேக்டர் இருந்ததா இல்லை ஆரம்பத்துலேருந்தே இல்லையா? பர்சனலாக எனக்கு இருந்ததில்லை. என்ன ஆகிட போகுது, தண்ணி தானே அப்படின்ற மாதிரி தான் ஃபர்ஸ்ட்லேருந்தே நான் பார்த்தேன். ஒரு 1 week சம்மர் கேம்பில் தான் நானும் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தாலும் போக போக இட் வாஸ் நார்மல். இந்த கேம்குள்ளே யார் விரும்பி வரா, பாய்ஸா கேர்ள்ஸா? நிறைய பேர் ரேஷியோ உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா கேர்ள்ஸ் தான். லாங் டேர்ம் கண்டினியூ பண்ணுறது என்னவோ பாய்ஸ். பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் எதில் ரிசல்ட்ஸ் நல்லா இருக்குது? நேஷ்னல் லெவலில் கம்பீட் பண்ணும்போது பாய்ஸ் ஸ்டாண்டர்ட் நல்லாயிருக்கு, ஆனால் இன்டர்நேஷ்னல் போகும்போது கேர்ள்ஸ் மெடல் ப்ராஸ்பெக்ட் நல்லாயிருக்கு. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ஸ்டேட்லேருந்து நிறைய வராங்க? அப்பார்ட் ஃப்ரம் தமிழ்நாடு, எந்தெந்த ஸ்டேட்லேருந்து சேலர்ஸ் வந்து ப்ராஸ்பெக்ட்ஸ்லாம் வராங்க? மும்பையில் ரொம்ப ஜாஸ்தி, ஏன்னா நேவி அண்ட் ஆர்மி கிளப் வச்சுருக்காங்க பர்சனல். ஸோ அது இல்லாமல் ப்ரைவேட் கிளப்ஸ் 2 இருக்குது. ஸோ அதுதான் மெயின் கேபிட்டல் மாதிரி. இப்போது என்னை பொறுத்த வரைக்கும் இதை பார்க்கும்போது இதை ப்ராக்டிஸ் பண்ணுறதே ஒரு ஆர்மி ரேஞ்சுக்குள்ளேயோ இல்லை ஒரு நேவி ரேஞ்சுக்குள்ளேயோ இல்லை ஒரு ஹார்பர் ரேஞ்சுக்குள்ளே தான் பண்ணணுமா? நார்மல் இப்போ மெரினா பீச் இருக்குது, அதுமாதிரி நார்மல் சீல பண்ணவே முடியாது ஓப்பனாக. சேஃப்டி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தான். ஒரு தெரியாதவங்க டக்குன்னு ஒரு வேவில் போனால் எத்தனை மிஸ்ஹேப்ஸ் ஆகுது நியூஸ்லலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ அதுதான், திடீர்னு தெரியாதவங்க போய் என்னது இது ஆர்வத்தில் அப்படின்னு எதுவும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் ஃபார்மேட்டாக ஃபஸ்ட்டு இந்த கிளாஸஸ் எடுக்கணும், இந்த சேஃப்டிலாம் ஃபாலோ பண்ணணும், ஹெல்மெட், லைஃப் ஜாக்கெட்ஸ் எல்லாம் போகிறது. ஏன்னா யூஆர் ஃப்ரம் சென்னையில் மெரினா பீச் இருக்குது, எஸ்ஆர் நகர் பீச் இருக்குது, அந்த மாதிரி கோவளம் இருக்குது, டோட்டலாக பீச் இருக்குது. ஸோ அப்போ வந்து தேர் இஸ் அ ஸ்கோப் இல்லை ட்ரைனிங் எடுத்துக்கிறது. அது என்ட்ரன்ஸ் மட்டும்தான் ஹார்பர் வழியாக போகிறோமே தவிர வி ஆர் ஸ்டில் சேலிங் இந்த பீச் தானே. ஸோ வாட் நெக்ஸ்ட் ஃபார் ஐஸ்வர்யா? train hard for Asian Games and represent in Olympics. Okay, we wish you all the best. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி. And we wanted to see you as a Olympian and also Asian Games medalist. அதுக்கு டிடி தமிழ் சார்பாக வாழ்த்துக்கள். Thank you. இன்றைக்கி நம்ம விளையாட்டு களம் நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா செயிலர் கம் வின் சர்வர் ஐஸ்வர்யா கணேஷ் அவர்கள் வந்து சந்தித்தோம். நிறைய விஷயங்கள் டெக்னிக்கலாக ஒரு செயிலிங் கேம்குள்ளே சர்ஃபிங்கில் எத்தனை விஷயம் இருக்குன்றதை நம்ம டீட்டெயிலாக அலாங் வித் அவங்களுடைய கெரியர் சம்மரியை தாண்டி கேமை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம் நம்ம நம்புகிறோம். இவங்களுடைய ஒரு ஆஸ்பிரேஷன் என்னவாக இருக்குன்னா ஏஷியன் கேம்ஸ் ப்ளஸ் ஒலிம்பிக் இதுக்குள்ளே போயிட்டு கலந்துக்கிட்டு மெடல் அடிக்கணுன்றதான் ஆஸ்பிரேஷன். கண்டிப்பாக அது வந்து ரிசல்ட் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் விளையாட்டுக்களம் நிகழ்ச்சியில் அடுத்த வாரம் வேறு ஒரு அத்லீட்டோட நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.